எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இப்புவியில் இன்னொரு முறை வாழ முடியுமா என்பது ஒரு கேள்விக்குரிய காரணம். அத்துணை அழகாக நேர்த்தியாக கடவுள் இப்புவியை படைத்துள்ளார். ஒன்றும் இல்லாமையிலிருந்து உலகை உருவாக்கி சூரியனை பகலுக்கும் நிலாவை இரவுக்கும் படைத்தார். நீர்த்திரளை தனியாக்கி அதில் வாழ மீன்களையும் நிலத்தில் வாழ பல வகை மிருகங்களையும் படைத்து மகிழ்ச்சி கொண்டார். இறுதியாக தமது சாயலாக மனிதனையும் படைத்தார். அனைத்து அன்பையும் மனிதன் மீது பொழிந்தார். மனிதன் தன்னோடு வாழ வேண்டும் என விரும்பினார். ஆனால் மனிதன் படைத்தவற்றை மறந்து படைக்கப்பட்டவற்றையே வணங்கவும் வழிபடவும் ஆரம்பித்தான். முன்னோர்களால், நீதி தலைவர்களால், அரசர்களால், இறைவாக்கினர்களால் மனிதனை தன் வழிக்கு கொண்டு வர முயன்றார் கடவுள். அத்துணை முயற்சியும் பலன் தராததால் தன் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். மகன் இயேசுவும் மீட்பின் நற்செய்தியை எடுத்துரைத்தார். மனிதனை மீட்பதற்காக தன் உயிரையும் கொடுத்தார். தான் விண்ணுலகம் செல்வதற்கு முன்பாக தம் அப்போஸ்தலர்களை அழைத்து தான் கொண்டு வந்த மீட்பின் செய்தி உலகெங்கும் பறைசாற்றப்பட வேண்டும் என அனுப்பி வைத்தார். அப்போஸ்தலர்களும் உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவித்தனர். பண்பு மாநகர் மக்களாகிய நாமும் கொடுத்து வைத்தவர்கள். புனித தோமையாரால் திருமுழுக்கு கொடுக்கப்பட்ட நம் முன்னோர்களின் வழிமரபினர் நாம் என பெருமை கொள்வோம். ஒரு மரத்தின் கனியை உண்பது சுவையையும் நிறைவையும் தரும். ஆனால் நம்மில் எத்தனை பேர் கனியை உண்ணும்போது அது எப்படி நமக்கு கிடைத்தது என்று சிந்தித்தது உண்டா? ஆழ குழி தோண்டி உரமிட்டு விதை விதைத்து மூடி தண்ணீர் ஊற்றி தினமும் பராமரித்து வளர்வதை எத்தனை பேர் உணர்ந்திருப்போம்? உழைத்தவர்களை நன்றியோடு நினைத்திருப்போம். இன்று நாம் விசுவாசத்தில் வளர்கிறோம், வாழ்கிறோம். இவ்விசுவாசம் நமக்கு எப்படி வந்தது என்பதை நினைத்திருப்போமா? நம் பாரத நாடு பல பேரரசர்களால், அரசர்களால், மன்னர்களால், குறுநில மன்னர்களால் ஆண்டு வரப்பட்டது. அக்காலங்களில் அரசுகள் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு சிற்றரசர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. தமிழகத்தின் தென்பாண்டி மண்டலத்தை கந்தப்ப ராஜா ஆட்சி செய்த காலம் கிபி 34ஆம் நூற்றாண்டு. பாரத பாதுகாவலர் தூய தோமையாரால் திருமுழுக்கு பெற்று கஸ்பார் என அழைக்கப்பட்டார். அவர் ஆட்சி செய்தபோது ஒவ்வொரையும் பெரியதாளையும் பெரிய துறைமுகங்களாக திகழ்ந்தன. வெளி ஊர்களிலிருந்து படகுகள் வருவதும் வணிகப் பொருட்களை கொண்டு செல்வதுமாக இருந்தது. இத்துறைமுகங்களிலிருந்து வியாபார பொருட்களை கொண்டு செல்வதற்கு சாலைகளும் உருவாக்கப்பட்டிருந்தன. இவ்வழியாக புனித தோமையாரும் திருவிதாங்கோடு வரை சென்று மீட்பின் செய்தியை அறிவித்து வந்தார். ஒருமுறை நிலப்பாறை குருசுமலையிலிருந்து கணக்கன் குடியிருப்பு எனும் மணல் மாதா கோவிலுக்கு திரும்பி வரும்போது வள்ளியூருக்கு கிழக்கே உள்ள நம் ஊருக்கு வந்தார். அப்போது நமது ஊர் எங்கும் பசுமை நிறைந்த சோலை வனமாக இருந்தது. வடமலையான் கால்வாயும் நீர் நிரம்பி வழிந்து ஊரை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கும். நம் பாதுகாவலர் இந்த சோலை வனத்தில் தங்கி நம் மூதாதையருக்கு இறைவனை பற்றியும் இறை அரசை பற்றியும் மீட்பை பற்றியும் எடுத்துரைத்தார். இறை வார்த்தையை தோமையாரின் வழியாக கேட்ட நம் மூதாதையர்கள் தங்கள் பழைய பாவ வாழ்க்கையை அழித்துவிட்டு உண்மை கடவுளை உணர்ந்து புதிய புனித வாழ்க்கை வாழ ஆரம்பித்தனர். நம் மூதாதையரின் ஆர்வத்தை கண்ட தோமையார் அவர்களுக்கு திருமுழுக்கும் கொடுத்தார். திருமுழுக்கு பெற்ற நம் மூதாதையரும் தோமையார் காட்டிய மீட்பின் பாதையில் பயணித்தனர். புது கிறிஸ்தவர்களாக மாறிய நம் மூதாதையரும் புதிய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கண்டனர், மனமகிழ்ந்தனர். புண்ணிய வாழ்வில் நுழைந்த நம் மூதாதையரும் இறைவனை மறக்காமல் இருக்க, தினம் தினம் இறைவனை வழிபட, பெற்ற விசுவாசத்தில் தளராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என தோமையாரிடம் கேட்டனர். நம் மூதாதையரின் தனியா தாகத்தையும் விசுவாசத்தையும் கண்ட தோமையார் தம் கையாலேயே கற்சிலுவை ஒன்றை உருவாக்கி ஆசி வழங்கி நம் மூதாதையருக்கு கொடுத்து சென்றார். கற்சிலுவை பெறப்பட்ட நாளிலிருந்து மக்களும் கூடி நின்று தவறாமல் ஜெபித்தும் வணங்கியும் வந்தனர். விசுவாசத்தில் வளர்ந்த நம் மூதாதையர்கள் கற்சிலுவை தரையில் இருப்பது நல்லதல்ல என்பதை உணர்ந்து தங்களால் இயன்ற அளவு பொருள் சேகரித்து பனை ஓலையில் ஒரு சிறு குருசடி கட்டி அதன் உச்சியில் கற்சிலுவையை வைத்து வணங்க ஆரம்பித்தனர். குருசடிக்குள் புனித தோமையாரின் சொரூபத்தையும் அமைத்து மூவேளையும் ஜெபம் செய்து வந்தார்கள். ஜெபம் செய்தால் மட்டும் போதாது, ஞாயிறு வழிபாடுகளிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து அணைக்கரைக்கு கட்டுச்சோறு கட்டிக்கொண்டு நடந்தே ஞாயிறு திருப்பலியை கண்டு மகிழ்ந்தனர். குருக்கள் அதிகரிக்க அதிகரிக்க பல பங்குகளும் உருவானது. கள்ளிக்குளம் பங்கு உருவானதும் நம் மூதாதையர் அங்கு சென்று திருப்பலியில் பங்கெடுத்து பலன் பெற்றனர். கள்ளிக்குளம் பங்கிலிருந்து கிழவனேரி பங்கு உருவானது. அப்போதும் நம் மூதாதையர்
கிழவனேரிக்கு சென்று திருப்பறியில் பங்கு பெற்று இறையாசிர் பெற்றனர். உன் சந்ததியை கடல் மணலை போன்றும் வானத்து விண்மீனைப் போலவும் பெருக்குவேன் என்று ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு ஏற்ப நம்மூரும் மக்கள் தொகையில் பெருகியது. இறையாசிர் பெற்ற மக்களும் நம்மூரில் உள்ள அனைவரும் திருப்பலியில் பங்கு கொள்ள வேண்டும், ஆலய வழிபாடுகள் முறையாக நடைபெற வேண்டும் என்பதை உணர்ந்து புதிய ஆலயம் கட்ட தீர்மானித்தனர். கிபி 1927ஆம் ஆண்டு புதிய ஆலய கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டது. அன்னை மரியாளையும் தோமையாரும் நமக்கு பாதுகாவலாக என்றும் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அவர்களுக்காக 2 கோபுரங்களும் நடுவில் இறைவனின் மீட்பின் சின்னமுமாகிய சிலுவையும் வைக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து இரட்டை கோபுர ஆலயம் உருவாக்க தீர்மானித்தனர். ஆலயம் கட்டுவதற்கு தேவையான சுண்ணாம்பு, செங்கல் ஆகியவற்றை ஊரிலேயே தயாரித்தனர். தினமும் வீட்டிற்கு ஒரு ஆணும் 2 பெண்களும் இணைந்து இறைவனை மட்டுமே நினைத்து ஆலயம் கட்டத் தொடங்கினர். எவரும் இல்லை என்றோ முடியாது என்றோ கூறாமல் முடிந்ததை கொடுத்து இவ்வாலயத்தை கட்டினர். ஆலயத்தின் கோபுரத்தில் உள்ள 2 மணிகளும் ரோமாபுரியிலிருந்து புனித தோமையாரின் புதுமையினால் கொண்டுவரப்பட்டு நிறுவப்பட்டது. ஆலய மணி ஓசை இறையோசையாக மாறியது. ஆலயத்திற்குள் புனித தோமையாரின் சுருவம் வீற்றிருக்க வேண்டும் என்பதற்காக ரோமாபுரியில் திருவுருவம் செய்ய ஏற்பாடு செய்தார்கள். முதல் உலக மகாயுத்தம் தொடங்கியதால் உருவாக்கப்பட்ட திருவுருவம் நம் ஊருக்கு வருமா வராதா என்ற ஏக்கம் மக்களிடம் நிலவியது. ஆனால் நம் முன்னோரின் கனவில் புனித தோமையார் பக்தி பரவசத்தோடு ஆலயத்தில் வீற்றிருப்பதை கனவில் கண்டார்கள். மக்களின் தொடர் ஜெபத்தாலும் ஜெபத்தின் வல்லமையினாலும் ரோமாபுரியிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து நம்மூருக்கு வந்து சேர்ந்தது. ஆலய கட்டுமான பணிகள் தொடங்கி நடந்து கொண்டிருந்தாலும் முழுமையடையாமல் இருந்தது. நம் புனிதரின் பரிந்துரையாலும் மக்களின் தொடர் ஜெபத்தினாலும் களைப்பு மாறா உழைப்பினாலும் 35 ஆண்டுகளுக்கு பிறகு 1962ஆம் ஆண்டு நிறைவு பெற்றது. ஆலயத்தின் ஆடம்பர தோற்றத்தை கண்டு அனைவரும் வியந்து மகிழ்ந்தனர். கிழவனேரி பங்கின் கிளையூராக நம்மூர் இருந்தபோது பணிபுரிந்த அனைத்து பங்கு பணியாளர்களும் பண்பு மாநகர் மக்களின் விசுவாசத்தையும் ஆர்வத்தையும் கண்டு மகிழ்ந்து தங்களால் இயன்ற அளவு அவர்களை விசுவாசத்தில் வளர்த்தெடுத்தனர். மக்களின் ஆலய வழிபாடுகளை கண்ட பங்கு பணியாளர் செங்கோல் எஸ் மணி அவர்கள் முதல் முறையாக ஞாயிறு திருப்பலியை கொடுத்தார். மக்களின் ஆர்வத்தையும் தளராத நம்பிக்கையும் கண்ட தொடர்ந்து பணியாற்றிய பங்கு பணியாளர்கள் ஆலய வழிபாடுகளில் மாற்றம் செய்து மக்களை ஆன்மீக வழியில் வழி நடத்தினர். புதிய ஆலயத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கிய போது புனித தோமையார் செய்து கொடுத்த கற்சிலுவை மாற்றி வைக்கப்பட்டது. ஆலய பணிகள் நிறைவர பல ஆண்டுகள் ஆனதால் சிலுவையும் மக்களின் மனங்களிலிருந்து மறையத் தொடங்கியது. புதிய ஆலயம் நிறைவேற்றதும் தோமையாரின் உருவம் வந்ததும் மக்களும் அவர் செய்த சிலுவையை மறந்தனர். ஓரங்கட்டப்பட்ட சிலுவை அனாதையானது, கேட்பாரற்று கிடந்தது. ஒருமுறை பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய தோமையார் தன்னால் உருவாக்கி தரப்பட்ட கற்சிலுவை ஓரங்கட்டப்பட்டுள்ளதையும் அது பக்தி மரியாதையோடு வணங்கப்பட வேண்டும் என அறிவுறுத்தியதன் பேரில் சிலுவைக்கு மீண்டும் உயிரளித்து பக்தி வணக்கத்துடன் ஒவ்வொரு முதல் வெள்ளியும் சிறப்பு ஜெபம் திருப்பலி செய்து வணங்கப்பட்டு வருகிறது. 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் நாள் கிழவனேரியிலிருந்து ஆனைக்குளம் பங்காக உருவாக்கப்பட்டது. அப்பங்கு வின்சந்தியன் வேதபோதக சபையிடம் ஒப்படைக்கப்பட்டது. நம்மூரும் ஆனைக்குளம் பங்கோடு இணைக்கப்பட்டது. நமது பங்கில் வின்சந்தியன் சபை குருக்கள் வந்ததிலிருந்து நம் மக்களின் ஆன்மீகத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்து இறை வழியில் வழி நடத்துகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 24ஆம் நாள் கொடியேற்றப்பட்டு பலவித இறை சிந்தனைகளோடு திருப்பலிகளும் மறைவுரைகளும் வழங்கப்பட்டு ஜூலை 3ஆம் நாள் புனிதரின் நாளாகிய அன்று திருவிழா நிறைவு பெறுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து வேண்டுதல் பல செய்து புதுமைகளை பெற்று செல்கின்றனர். புனித தோமையாரின் வழி நடத்துதலையும் பரிந்துரைகளையும் உணர்ந்து புதுமைகள் பல பெற்று மகிழ்கின்றனர். காலம் மாறுகின்றது, விசுவாசம் குறைகிறது, நம்பிக்கை தளர்கிறது, வழி மாறுகிறது, மாற்றங்கள் இப்புவியை அழிக்கிறது. ஆனால் கிபி 34ஆம் ஆண்டு பெற்ற விசுவாசத்தை வாழையடி வாழையாக மங்காமல் மறையாமல் குறையாமல் 2018ஆம் ஆண்டு வரை விசுவாசத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கும் இப்புவியில் உள்ள ஒரே ஒரு ஊர் நம் பண்பு மாநகர். இனியும் குறையோம், இனியும் மறையோம், சந்ததிகள் உருவாகும், ஊடகங்கள் மாற்றலாம். ஆனால் நம் விசுவாசம் என்றும் மாறாதது, அழியாதது, குறைவில்லாதது.
வாழ்க நம் நகர் பண்பில், வளர்க நம் விசுவாசம் இறையில். பார்த்ததற்கும் கேட்டதற்கும் மகிழ்ந்ததற்கும் நன்றி. குறையிருப்பின் வருந்துகிறேன். முப்பெரும் விழா சிறப்பு மலரிலிருந்து எடுக்கப்பட்டவையே. நன்றி, வணக்கம்.